அடுத்து எங்கே விளக்கு வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா 29வது விளக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்குள்ளே தான் பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 29வது விளக்கு நம்ம நண்பர் மூலயமா வைக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இங்கே ஒரு காணொலி பதிவிட்டிருப்போம். ரொம்ப அழகான ஒரு ஆலயம், பூதலிங்கேஸ்வரர், ராணிப்பேட்டை மாவட்டம், சோளிங்கர் வட்டம், அங்கே இருக்கிற தப்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு கோவில். ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணி கவனிச்சிட்டு வர்றாரு நம்ம கார்த்திகையா. அந்த கோவிலில் தான் ஒரு விளக்கு வைக்கிறோம். இந்த கோவிலும் கூடிய விரைவில் ஒரு கட்டுமான பணிக்கு வந்து ஒரு நல்ல கோவிலாக அமையணும் அப்படி. ஏன்னா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இடிஞ்ச நிலையில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு பூஜைகள் உள்ளே நடந்துகிட்டு இருக்கு. உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு விநாயகர் கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்கார்.